என்னப்பா ஆஞ்சரு கேம் ஸ்டார்ட் பண்ணப்பா ரசிச்சு போதும். Hi, Welcome to Great Krigalan Magic Show. welcome to I am the winner. ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எப்படி சொல்கிற அட்வென்ச்சரான ஒரு இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட சொல்கிறது ஃபால்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஃபால்ஸுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு டாஸ்க் வைக்காமல் போனால் நம்மளோட சேனலுக்கு நல்லா இருக்காது. அப்படின்றக்காக இங்கே வந்து ஒரு டீமை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பிடிச்சிருக்கோம். இந்த டீமை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு டாஸ்க் பண்ண போகிறோம். செய்தியை சொல்ல மாட்டேங்கிறேன், அடிக்கடி அவன் பேரை அவனே சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த டாஸ்க்கு ஃபன்னாகவும் செம்ம ஜாலியாகவும் போகுது. சரி வாங்க இந்த டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிற நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்ப்போம். ஹாய் ப்ரோ. ஓகே, வேர் ஆர் யூ ஃப்ரம்? எங்கேருந்து வரீங்க? நீங்க இங்கிலீஷ்ல பேசுறீங்க, உடனே தமிழ்ல பேசுறீங்க. either you want to talk in தமிழ், உங்களுக்கு தமிழ்ல பேசணும்னா தமிழ்ல பேசுங்க. if you want to talk in english, இங்கிலீஷ்ல பேசணும்னா இங்கிலீஷ்ல பேசுங்க. கோயம்புத்தூர். சூப்பர் ப்ரோ. ஓகே ப்ரோ. ப்ரோ உங்கள் நேம்? சசிகுமார். ஓகே, உங்கள் நேம் ப்ரோ? லிங்கேஸ்வரன். உங்கள் நேம்? ஓகே ப்ரோ, சூப்பர் ப்ரோ. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ப்ரோ ஃபஸ்ட்டு டாஸ்க் என்ன அப்படின்னா, இதில் 3 பால் இதில் 3 பால் இருக்குது. நம்ம 2 டீமாக 3 பேராக பிரிச்சுருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு டீமில் ஒவ்வொரு டீமுக்குமே ஒவ்வொரு பால் கொடுப்போம். இந்தாங்க. ஸோ இவங்க ஒவ்வொருத்தவங்களா வந்து அந்த பாலை வந்து இதில் த்ரோ பண்ண போகிறாங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு எந்த டீம் வந்து அந்த 3 பாலை இதில் த்ரோ பண்ணுதோ அந்த டீம் தான் ஃபஸ்ட்டு டாஸ்கோட வின்னிங். எந்த டீம் ஃபஸ்ட்டாக வின் பண்ணுறீங்களோ அந்த டீமுக்கு செகண்ட் டாஸ்கில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்படும். அந்த செகண்ட் டாஸ்க்ல யார் வின் பண்றீங்களோ அவங்களுக்கு கேஷ் பிரைஸ் 1000 ரூபாய் கேஷ். சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ. ப்ரோ யார் பால் போடுறீங்களோ அந்த பால் எடுத்துட்டு தனியா போயிடணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி எந்த டீம்ல ஃபர்ஸ்ட் டீம் 3 பேருமே பாலா அந்த கப்புக்குள்ள த்ரோ பண்றீங்களோ அந்த டீம் வின்னிங். சூப்பர் ப்ரோ, த்ரோ பண்ணுங்க. ஓ 2 பேருமே போடலாம். நெக்ஸ்ட் பின்னாடி போங்க. நெக்ஸ்ட் நோ, என்ன எந்த டீமே போடல. ஓ எடுத்துட்டு போங்க. ஓ எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் சூப்பர். இந்த டீம்ல ஒரே ஆள் தான் இருக்காரு. இந்த டீம்ல ஒரு ஆள் கூட த்ரோ பண்ணல. ஃபாஸ்ட் ப்ரோ, சூப்பர் ப்ரோ. வரிசையா நீங்க ஒரே ஆளே. ஓ சோ எந்த டீம் வின் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஐயோ எப்ப பார்த்தாலும் ரம்பா மாதிரி தொடைய காமிச்சிர வேணும்ன்று. சோ எந்த டீம் இந்த டாஸ்க்ல வின் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த டீம் தான் வின் பண்ணாங்க. ஓகே, இன்னுமே பட் இந்த டீம் வந்து ஒரு நேம் வைக்கல. உங்க டீமோட நேம் என்ன ப்ரோ? அடேங்கப்பா 3 பேர் ப்ரோ. அடேங்கப்பா 3 பேர். அடேங்கப்பா. சூப்பர் ப்ரோ. நெக்ஸ்ட் எந்த டீமுக்கு? என்னடா சொல்லுங்க. எதுக்கு வந்தனே தெரியாது 3 பேர். எதுக்கு வந்தனே தெரியாது 3 பேர். தெரியல ப்ரோ. டீம் பேர் தெரியல. பேர் என்னம்மா? பேர் வைக்கலங்க. என்னம்மா பேர் வைக்கலையாம்மா? அடேங்கப்பா 3 பேர். சோ ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல யார் வின் பண்ணாங்க அப்படினு பாத்தீங்கன்னா, யாரு என்ன பேரு? அடேங்கப்பா 3 பேர் வின் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல எந்த டீம் வின் பண்ணுச்சு அப்படினு பாத்தீங்கன்னா அடேங்கப்பா 3 பேர். சூப்பர், இந்த டீம் தான் வின் பண்ணாங்க. இந்த டீம் வின் பண்ணல. எதுக்கு வந்தோம்னே தெரியாதா? டீம் பேர் தெரியல ப்ரோ. இப்போ செகண்ட் டாஸ்க் என்ன அப்படினு பாத்தீங்கன்னா, இந்த ஒயிட் கலர்ல வந்து ஓகே, சோ இதுல வந்து நம்பர் ஆஃப் பாசி இருக்கு. ஸோ இந்த பாசியை நான் என்ன பண்ண போறேன்னா, ஸோ இந்த இடத்துல த்ரோ பண்ணதுக்கப்புறம் நான் த்ரோ பண்ண உடனே வின் பண்ண இந்த டீம் நேம் என்னது? அடேங்கப்பா 3 பேர் டீம் வந்து கலெக்ட் பண்ண போறாங்க. ஓகே, அடுத்த அவார்டா கொடுக்குறாங்க. இப்படி ஆக்ட் பண்றியா? 5 செகண்டுக்கு அப்புறம் இந்த செகண்ட் டீம், ஸோ பேர் தெரியல டீம், கரெக்ட் தானே? இந்த டீம் வந்து கலெக்ட் பண்ண போறாங்க. இந்த டாஸ்க்ல யார் அதிகமா இந்த பாசி கலெக்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு 1000 ரூபீஸ் கேஷ் பிரைஸ். உண்மையிலேயே 1000 இல்ல பிராங்கா? கண்டுட்டாளையா, சூச்சமத்தை கண்டுட்டாளே. உண்மையிலே 1000 கண்டிப்பா தருவான், நம்பலாம். பந்தயத்துக்கு நான் ரெடி. ஓகேவா? ஓகே, இப்போ இந்த பாசியை நான் த்ரோ பண்ணல. அங்க அவங்க நிக்கிறாங்க பாருங்க. ஆள் ஒருத்தர் அழகா இருக்காரா? என்னமா இருக்காரு? கேட்கல. கடத்தல்கார மாதிரி இருக்காரா? ஆமா, உங்களை கடத்த போறாரு. மூமுடியே கழட்டுறவனா இன்னொரு மூமுடி போட்டவனால தான் முடியும். ஏன்னா அவரை பார்த்து பிள்ளைங்களாம் சைட் அடிச்சுன்னு பயப்படுறாப்ல, அதனால வேற ஒண்ணுமில்ல. அதனால வேற ஒண்ணுமில்ல. ஸோ அவரை தாண்டி யாரும் அங்கே போகக்கூடாது. அதே மாதிரி பாசி வந்து என்னன்னா, இந்த இடத்த விட்டு இது வரதான், இதுக்குள்ளதான் கலெக்ட் பண்ணணும். பாசி இதுக்கப்புறம் போச்சுன்னா போகக்கூடாது. ஸோ இந்த டாஸ்க்கை வந்து நாங்கள் ரொம்ப சேஃப்டியாக தான் வைக்கிறோம். ஸோ வாங்க டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். யார் அதிக பாசியை கலெக்ட் பண்றீங்களோ அந்த டீம் தான் வின்னிங். அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
இதுக்காகவே செகண்ட் மேட்ச் ஜெயிக்கிறீங்க. நான் பாசி போடல 3 to 1 சொல்றேன். பாசியை வந்து மேல தூக்கி போடுவேன். நீங்க உடனே உள்ள வந்துடணும். பாசி நான் பிடிக்க கூடாது. போட்டதுக்கு அப்புறம் தான் உள்ள ஸ்டார்ட் பண்ணலாமா ப்ரோ? 3 2 1. So இங்க பாருங்க 1 2 3 4 5. ஓய் ப்ரோ அங்கெல்லாம் போன. ஐயோ நெக்ஸ்ட் எங்க ஒரு பாசி காணா? எத்தனை? ஒண்ணு வேற கலெக்ட் பண்ணுங்க. செம்ம சூப்பர் ப்ரோ கண்டிப்பா கிடைக்கும். தேடுங்க, அது மேந்து வரும். எடுத்துட்டாங்க. இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு. 2 minutes தான் இருக்கு. சூப்பர் ப்ரோ, வேமா ப்ரோ 1000 rupees சொல்லிக்கிட்டே தேடுங்க, கண்டிப்பா கிடைக்கும். கண்டிப்பா என்ன இருக்கு என்ன இருக்கு இன்னும் ஒரே நிமிஷம். எனக்கு தெரிஞ்ச ஆக்சுவலா அது இங்க இருக்காது, அங்கிட்டு போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனா அவங்க இங்கனே தேடிக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல. ஐயோ நான் சொல்றேன், நம்பாதீங்க. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்ல. எந்த டீம் 1000 வின் பண்ண போறீங்க? ஓய் கல்லா சூப்பர் ப்ரோ. தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டீம்ல ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல ஃபெயிலான டீம் சார் நான் சொல்ல விரும்பல. ஏன்னா ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல வின் பண்ண இருந்தாரு. அப்புறம் அவர் கோவப்படுறாரு. இல்ல அதெல்லாம் இல்ல. போடு வேற லெவல் ப்ரோ. சூப்பர் ப்ரோ 10 செகண்ட் தான் இருக்கு. 5 4 3 2 1. ஓகே ஸ்டாப். இந்த டாஸ்க்ல எந்த டீம் அதிகமான பாசியை கலெக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்றத பாப்போம். சோ ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல வின் பண்ண டீம் டே நம்ம பாசி வாங்கி ஃபர்ஸ்ட் கவுண்ட் பண்ணுவோம். எந்த டீம்? அடேங்கப்பா 3 பேரு. காமில நான் 5 குண்டுக்கு தான் போனியா முதல்ல. நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. டேய் யார் இருக்குடா? டேய் ஆர வச்சு ஜெயிச்சிட்டீங்களா? 1 2 3 4 5 6. ஓகே சொன்னாங்க. நக்கு செத்த பையன். இப்ப இந்த டீம் தான் செகண்ட் டாஸ்க்ல ஜெயிச்சேன்னு கண்டிப்பா எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. சோ அப்படியே டபுள் மடங்கு மேல சேர்த்துறாங்க. சூப்பர் ப்ரோ. சூப்பர் ப்ரோ. அது எதுக்கு தந்துட்டு நீயே வச்சுக்க. இந்த டீம் 6, இந்த டீம் 13. இந்த டீம் தான் வின் பண்ணிருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள். ஓகே ப்ரோ. சோ நீங்க ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல அதாவது லூஸ் பண்ணாலுமே இந்த டாஸ்க்ல நல்லா வின் பண்ணிட்டீங்க. சூப்பர் ப்ரோ. உன் நேம்? சசிகுமார். லிங்கேஷ். இல்ல அவனுக்கே பிரவீன் ப்ரோ. அவர் பேர் அவனுக்கே கொடுத்துருங்க. உன் நேம்? இப்ப சக்சஸ்ஃபுல்லா நம்ம வந்து 2 டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல வந்து இந்த டீம் வின் பண்ணாங்க. செகண்ட் டாஸ்க்ல இந்த டீம் தான் வின் பண்ணிருக்காங்க. சோ இந்த டீம் தான் 1000 ரூபாய் வின் பண்ணிருக்காங்க. இல்ல வாங்க. உண்மையிலே நான் என்ன சொல்றேன் ப்ரோ, நான் சீரியஸா சொல்றேன். 1000 ரூபாய். ஐயோ அவங்களையும் வர சொல்லுங்க. அப்புறம் இந்த மனசு இந்த மனசுக்கு உண்மையிலே 10,000 ரூபாயே கொடுக்கலாம். பட் இப்போதைக்கு எங்க கம்பெனி கொடுத்த இந்த 1000 ரூபாய் தான். ஓகே ப்ரோ தான் ப்ரோ. சும்மா
வரீங்களே கூப்பிட்டு இப்ப சக்சஸ்ஃபுல்லா அந்த டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பட் என்ன அப்படின்னா நம்ம டீம் வின் பண்ண டீம் வந்து பெருந்தன்மையா அமௌண்ட் வேணாம் சொன்னீங்க. அது ஏன் ப்ரோ வேணாம் நீங்க? இல்ல நீங்க சும்மா பிராங்க் பண்றதுக்காக சொல்றீங்க. பிராங்க் அப்படினா நாங்க ஜஸ்ட் அப்படி நினைச்சோம். ஓகே. Subscribe to I am the winner. Subscribe to I am the winner. இப்போ அந்த டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ண நம்ம ஒரு ஃப்ரெண்ட் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காப்ல. சோ இவங்க யூடியூப் சேனல் எப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்க சேனல் நேம் என்ன ப்ரோ? இன்ஸ்டோ இன்ஃபோ. ஸ்பெல்லிங் சொல்லுங்க. INSTO INFO. ஓகே ப்ரோ. உங்க நேம் ப்ரோ? சசி. சரி ப்ரோ, உங்க சேனல்ல எதை பத்தி இது போட்டுக்கிட்டு? சேனல்ல வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல பிகினர்ஸ்ல இருந்து ஸ்டார்டிங்ல போட்டுருக்கு. ஓகே. ஃபுல்லாமே ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடா வரும். அப்புறம் இன்வெஸ்ட்மென்ட் ரிலேட்டடா இருக்கும். இப்போ ஸ்டார்டிங்ல நானும் இன்வெஸ்ட் பண்ணா ஏர்ன் பண்ண முடியுமா உங்களோட? பிகினிங்ல இருந்து வீடியோ போட்டுருக்கேன். வீடியோ போட்டா ஒரு பிகினரா இருந்தா ஸ்டார்டிங்ல இருந்து பாத்து வரலாம். அப்ப கண்டிப்பா நானும் உங்க சேனலை பார்த்தா நிறைய மணி ஏர்ன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணுங்க, அப்புறம் ஏர்ன் பண்ணுங்க. சூப்பர் ப்ரோ, செம்ம பாயிண்ட் சொல்லியிருக்காரு. லேர்ன் பண்ணுங்க, ஏர்ன் பண்ணுங்க. நம்ம ஃப்ரெண்டோட சேனல் இன்ஸ்டோ இன்ஃபோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.